வணக்கம். இன்னைக்கு வாங்க, இன்னைக்கு 5 கிலோ ரைஸில் 5 கிலோ வான்கோழி லெக்கு கொண்டு வந்திருக்கோம். முழுசாவை போட்டு ஒரு அழகான ஒரு பிரியாணி ருசிக்க மணக்க சுவையோடு இன்னைக்கு செய்து பார்க்க போகிறோம். அது எங்கே செய்து பார்க்க போகிறோம்னா நம்ம வந்திருக்கிறது டெண்டினும் ரிவர் பார்க்குக்கு வந்திருக்கிறோம். நம்ம சுத்தம் பண்ணுறதுக்கு எப்படி அது வான்கோழியை காலை வெட்டுறதுன்றதை பார்ப்போம். பாருங்க, இப்படி தான் வெட்டணும். என்ன துண்டு துண்டாக அப்படி போட்டுட்டோம்னா இந்த மசாலாவெல்லாம் வந்து நல்லா உள்ளே இறங்கும். மசாலா பூசணும் நல்லபடியாக அந்த அரைச்சி வச்சுருக்க மசாலா எல்லாம் பூசி ஒரு 15 நிமிஷம் 20 நிமிஷம் ஊற விட்டோம்னா அது நல்லா இறங்கிடும். நல்ல ஒரு சுவையும் கிடைக்கும், நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இஞ்சி பேஸ்ட்டு பூண்டு எல்லாம் போட்டு என்ன பண்ணுறோம்னா ஒரு தயிர் எல்லாம் போட்டு ஒரு கொஞ்ச நேரம் ஊற விடணும். ஒரு அரை மணி நேரம் ஊற விட்டோம்னா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் சூடாயிடுச்சு. நம்ம வந்து பட்டை, சீரகம், கிராம்பு, ஏலக்காயை போடுறோம். எல்லாமே வந்து ஒரு 20 கிராம் போட்டாலே போதுமானது. அதுக்கு வேணா இல்லை ஒரு 3 ஸ்பூன் ஒரு 3 ஸ்பூன் சீரகம், சின்ன சீரகம் ஒரு 3 ஸ்பூன், நல்லா இது தாளித்த உடனே இப்போ வந்து நம்ம வெங்காயத்தை போட்டு இப்போ வெங்காயம் போட்டுட்டோம். இப்போ நல்லா வதங்கிட்டு இருக்குது. நல்லா வதக்கினதுக்கு அப்புறம் நம்ம தக்காளியை போட்டோம்னா சரியாக இருக்கும். 500 கிராம் வெட்டி வச்ச துண்டு துண்டாக நறுக்கின தக்காளி பழத்தை போட்டு அதோடு சேர்த்து வாசனைக்கோசம் ருசியை கூட்டுறதுக்கு இதை தாளிக்கும். நல்லா வதங்கணும். வதங்கி வந்து நல்ல ஒரு ஸ்மெல் ஒன்று வரணும். நமக்கு வந்தால் தான் அது நல்லா வதங்கினதுன்றதுக்கு நல்லா தெரியற மாதிரி இருக்கும். இது நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நம்ம என்ன பண்ணுறோம், இஞ்சி பூண்டு ஒரு அரைச்சி வச்ச இந்த இஞ்சி பூண்டு வந்து ஒரு 350 கிராம் இஞ்சி, 200 கிராம் பூண்டு சேர்த்து நாங்கள் அரைச்சது இப்போ போடுவோம். இப்போ போட்டு அதையும் நல்லா தாளித்து எடுப்போம். நம்ம முதலே பச்சை மிளகாய் போடுறதுனால ரொம்ப வதங்கி அது உடைஞ்சி தூளாயிடும். அதனால் பச்சை மிளகாய் இஞ்சி பூண்டு எல்லாம் வதங்கினதுக்கப்புறம் மேலே போட்டோம்னா அது நமக்கு முழுசாக கிடைக்கிறத மாதிரியும் இருக்கும், ரொம்ப அவிஞ்சி தூளாக போகாது. என்ன அதனால தான் இது அப்படி நம்ம மேலால் இப்போ போட்டு நல்லா காரமாகவும் இருக்கும். அப்புறம் நம்ம கொஞ்சோண்டு கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா 3ஐயும் சேர்த்து போடுறோம். நமக்கு இந்த கலர் கிடைக்கும், பார்க்கவும் கொஞ்சம் அழகாக இருக்கும், சுவையாகவும் இருக்கும், வாசனையாகவும் இருக்கிறதுக்காக தான் நம்ம இதை கொஞ்சம் அதோடு சேர்த்து மிளகாய் தூளையும் சேர்த்துக்கிறோம். மிளகாய் தேவை என்றால் நான் கொஞ்சம் குறைவாக தான் சேர்த்துருக்கேன். ஏனென்றால் குழந்தைகளும் சாப்பிடக்கூடியதாக இருக்கிறதுக்கோசம் மிளகாய் நான் குறைவாக தான் சேர்த்துருக்கேன். காரம் கம்மியாக இருக்கணும், அதுக்காக மிளகாய் கம்மியாக தான் நான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவுக்கு கல்லுப்பையும் போட்டுக்கிறோம்.
தயிரும் போட்டுக்கிட்டோம்னா கொஞ்சம் புளிப்பாகும், அது சுவையாக இருக்குமன்றதுக்கோசமும் அந்த சீக்கிரம் அவிகிற தன்மை அதிகமாக இருக்கிறதுக்காக நம்ம தயிரை போட்டோம்னா நல்லா அவியக்கூடியதாக இருக்கும். அதனால் தயிரை போட்டு நல்லா வதக்கினோம்னா அது ரொம்ப புளிப்பான இனிப்பான சுவையும் கிடைக்கும். 300 கிராம் பிரியாணி மசாலா பவுடர் சேர்த்துக்கிறோம், வாசனைக்கோசமும் சேர்த்துக்கிறோம். பிரியாணி மசாலா போட்டது நல்ல கலர் ஆகி நல்ல கலராகும் மாதிரி. பிரியாணி மசாலா போடும்போது ரொம்ப தாளிக்கக்கூடாது, இறைச்சி எடுத்தாங்க. டர்க்கி அதாவது வான்கோழி வந்து நாங்கள் போட்டு முழுசாக போட்டு அதை பார்க்க போகிறோம். ஒரு 5 கிலோ அரிசிக்கு ஒரு 5 லிட்டர் தண்ணி விடுறேன். இப்போ வான்கோழி கால் நல்லா அவிஞ்சிருக்குது. இதுக்கப்புறம் நம்ம அரிசியை கொட்ட வேண்டியது தான். இப்போ 5 கிலோ அரிசியை போடுறோம். பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. பாப்போம். வா, நல்லா இருக்கு. கோப்பையில் எடுத்து ருசியை பாருங்க எப்படி இருக்குன்னு. சூப்பர், நைஸ் நைஸ். நல்லா வாசனை எல்லாம் நல்லா இருக்குதா? ஃபென்டாஸ்டிக்கா இருக்கு. கொஞ்சம் ஸ்பைசியா இருக்குன்னு நினைக்கிறேன். யா, இட்ஸ் வெரி குட். டன் யா, ஹவுஸ் இட்? இட்ஸ் குட், வெரி குட். ஸ்பைசி. யா, நல்லா ருசியாக இருக்கு. குட் ஸ்மெல், நல்லா இருக்கு. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. See you in next video.